தினம் ஒரு மருந்து, தினம் ஒரு மருத்துவம். குறட்டை. இந்த காலத்துல நெறைய பேருக்கு நைட்டு தூங்கும்போது குறட்டை வருது. அது குறட்டைய நம்ம லேசா எடுத்துக்க வேண்டாம். ஏன்னா, குறட்டை வந்து ஸ்லீப் ஏப்னியா, அதாவது தூக்கத்துல மூச்சு திணறல் ஏற்படுற அளவுக்கு வந்து குறட்டை நமக்கு சிவியரா ஆகறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த குறட்டை சரியாகணும் அப்படின்னா, தூங்குறதுக்கு முன்னாடி வெந்நீர்ல கல்லுப்பு போட்டு ஆவி புடிச்சிட்டு தூங்கலாம். குறட்டைக்கான மெடிசின்ஸ் நற்பவி கிளினிக்ல அவைலபிளா இருக்கு. கீழ இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நன்றி.